ඔබතුමා එමදාම මේ සභාව පොඩි අතුරු ප්‍රශ්නයක් අහන්න නැහැ ගරු මන්ත්‍රීතුමා. முதலாவது கேள்விக்குரிய கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் திருப்தி அடையவில்லை. ஏனென்றால் என்னுடைய அட்டாளைச்சேனை பிராந்தியத்தில் இருக்கின்ற நெற்களஞ்சிய சாலையில் இருக்கின்ற நெற்களஞ்சிய சாலையிலே நீண்ட நாட்களாக நெற்கள் இருக்கிறது. என்னுடைய ஊரைச் சேர்ந்த என்னுடைய பிரதேச மக்கள் கூட அந்த நெல்லை நெற்சந்தைப்படுத்தி சபைக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை இருப்பதனால் வேகமாக என்று மாற்றவில்லை. அம்பாறை மாவட்டத்தில் எல்லா நெற்சந்தைப்படுத்தி சபைகள் இருக்கின்ற நெற்களை நீங்கள் வேறு இடங்களுக்கு மாற்ற வேண்டும் என்று நான் மக்கள் சார்பில் கேட்டுக்கொள்வதோடு, எனது இரண்டாவது கேள்வி கௌரவ சபாநாயகர் அவர்களே, டித்வா சூறாவளி வெள்ள அழுத்தங்களால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுடைய நெற்காலியனுக்கான நஷ்டஈடுகள் தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. அம்பாறை ගරු මන්ත්‍රීතුමා මේ ප්‍රශ්නෙට අදාළ අතුරු ප්‍රශ්න අහන්න ගොඩක් හොඳයි. කරු කතානායකතුමා අපි මෙතන කතා කරන්නේ අපිට අයිතිවාසිකම් තියෙනවා දෙකක් අහන්න පුළුවන්නේ. ඔබතුමා එමදාම මේ සභාව පොඩි අතුරු ප්‍රශ්නයක් අහන්න නැහැ ගරු මන්ත්‍රීතුමා. මගේ වෙලාව පළවෙනි ප්‍රශ්නයක් නෑ ගරු මන්ත්‍රීතුමාලා මේ සම්පූර්ණ වැරදි. ඕම කරන්න එපා. අතුරු ප්‍රශ්න අහන්න ඕනේ කලබල කරන්නේ. ඔබතුමා කියවන්න ස්ටෑනින් වල. අවිල්ලා මේ අපේ මාධ්‍යතාවේ ප්‍රශ්න කරන්න ඔබතුමා ඉඩ දෙන්නේ නැහැ. අතුරු ප්‍රශ්න අහන්න අපේ නායතුමා පාර්ලිමේන්තුවේ සභාපතිතුමා ලොකු කතානායකතුමාලා මෙතන පුටුව වාඩි වෙලා තියෙනවා. ඔබතුමා තමයි මේ අපේ නෑ අතුරු විලීම කරන්න ස්ටෑන්ඩින් ඕඩර්ස් කියවන්න ගරු මන්ත්‍රීතුමා ඒවා පොත කියවලා එන්න. අතුරු ප්‍රශ්නයක් අහන්නන්නේ පළවෙනි ප්‍රශ්නේ පැනනාගෙන ප්‍රශ්නේ निराකරණ කර ගැනීමට කියලා කියපුවාම ඔබතුමා අහන්නකෝ අතුරු ප්‍රශ්නේ. මට කියන්නම් எங்களுடைய விவசாயிகளுடைய உதாரணத்துக்கு காரதீவு பிரதேசத்திலே பாதிக்கப்பட்ட விவசாயிகள் 92 பேருக்கு நஷ்டஈடு வழங்காமல் இருக்கிறது. அதேபோன்று அற்றாலைச்சேனை பார்லிமென்ட் ஒளிவில் போன்ற பிரதேசங்கள் இருப்பதனால் நீங்கள் வேகமாக அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்குரிய குறைகளை நீங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா?